பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை பார்த்து அந்த செவ்வாய் கிரகத்தை சுற்றி விண்கலங்கள் அனுப்பி அந்த செவ்வாய் கிரகத்திலே ரோவரை இறக்கி அந்த ரோவர் மூலியமா ஒரு குட்டி ஹெலிகாப்டரை செவ்வாய் கிரகத்திலே பறக்க வைக்கிற அளவுக்கு இப்போதைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அண்ட் முதல் முறையா அந்த மிகப்பெரிய சாதனையையும் நாசா நிகழ்த்தியிருக்காங்க. திஸ் இஸ் அன்சைன்ட் செவ்வாயில் பறந்த ஹெலிகாப்டர். February 18, 2021 பெர்செவரன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கிச்சு. ஸோ தரையிறங்கின உடனே ஏகப்பட்ட சாம்பிள்ஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய புகைப்படங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெர்செவரன்ஸ் எடுத்து தள்ளிச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக பெர்செவரன்ஸோட அடி வயிற்றுலேருந்து ஒரு குட்டி வெளில வந்தது. அந்த குட்டி வேறு எதுவும் இல்லை, இன்ஜெனுவிட்டி. முதல்ல செவ்வாய் கிரகத்தில் பறக்க போகிறதுக்காக ரெடி பண்ணப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட். ரொம்பவே குட்டியான சைஸில் அப்படின்னு சொல்லலாம். வெறும் 1.8 கிலோகிராம் தான் இந்த இன்ஜெனுவிட்டி ஹெலிகாப்டரோட வெயிட்டு. அண்ட் இந்த இன்ஜெனுவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இந்த பக்கம் பெர்செவரன்ஸ் அந்த செவ்வாய் கிரகத்தில் இறக்கி விட்டுச்சு. இறங்கின அடுத்த நிமிஷமே அந்த இன்ஜினியூட்டி அதோடைய சோலார் பேனலை யூஸ் பண்ணி அதுக்கிட்ட இருந்த லித்தியம் அயன் பேட்டரிஸை வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சது. அண்ட் ஃபைனலாக நேற்று தான் பார்த்தீங்கன்னா அதோடைய முதல் ஃப்ளைட்டையுமே எடுத்துச்சு. கிட்டத்தட்ட 40 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியூட்டி தரைப்பகுதியிலேருந்து மேலே பறந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல் முயற்சியிலேயே நாசா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தப்பு. அந்த முதல் முயற்சிக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்கு. ஸோ அந்த உழைப்பில் தான் நிறைய உண்மைகளும் அடங்கியிருக்கு. இந்த இன்ஜினியூட்டி ப்ரோக்ராமுக்கு அவங்க செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $70 மில்லியன். ஸோ இந்தியாவில் கன்வெர்ட் பண்ணும்போது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அவ்வளோ அதிகமாக செலவு பண்ணி ஒரு குட்டி ஹெலிகாப்டர் 40 செகண்ட் பறக்கிறது பெரிய விஷயமா நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா எஸ். 100 வருஷத்துக்கு முன்னாடி ரைட் பிரதர்ஸ் அவங்களுடைய முதல் ஃப்ளைட்டை வந்து பார்த்தீங்கன்னா 12 செகண்ட் தான் வந்து பறக்க வச்சாங்க. அவங்க முதல் நாள்லேயே இந்த மாதிரி கண்ட விட்டு கண்ட 100 பேரை ஏற்றி கொண்டு பறக்கிற ஒரு ஃப்ளைட் வந்து உருவாக்கணும்னு சொல்லி ஆசைப்படலாம். இந்த பூமியில் இந்த அட்மாஸ்பியரிக் கண்டிஷனை எதிர்த்து மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் பறக்க செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் ஒரு டெமோ மாதிரி 12 செகண்ட் அந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா பறக்க வச்சாங்க. அண்ட் இப்போ 1 மணி நேரத்துக்கு 300க்கும் அதிகமான ஃப்ளைட் இந்த உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பறந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ அவங்க அப்போ 12 செகண்ட் தானே பறக்க வைக்க சொல்லி சும்மா இருந்தாங்கன்னா இப்போதைக்கு இந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது. ஸோ அதே மாதிரி தான் இப்போதைக்கு நாசா செவ்வாய் கிரகத்தில் பறக்க வச்ச அந்த ஹெலிகாப்டரும் அந்த இன்ஜினியூட்டி ஹெலிகாப்டரும் ஒரு டெமோ தான். ஸோ ஃபியூச்சரில் மார்ஸ் செவ்வாய் கிரகத்திலையும் ஹெலிகாப்டர்ஸ் ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே பறக்க வைக்க முடியும் சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நாசா. பூமியில் இருக்க அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரோட கிட்டத்தட்ட 99% பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் கிரகத்தில் கம்மியாக இருக்கு. ஸோ பூமியோட கம்பேர் பண்ணும்போது வெறும் ஒரே ஒரு பர்சன்ட் அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் இருக்கு. ஸோ அதிகமான காற்று கீழே தள்ளினா மட்டும்தான் ஒரு பொருள் செவ்வாய் கிரகத்தில் பறக்கும். ஸோ பூமியில் ஒரு ஹெலிகாப்டர் பறக்கிறதுக்கு அதோடைய பிளேடை 500 தடவை ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சுத்தணும். அதுவே நீங்கள் செவ்வாய் கிரகத்தில் பறக்கணும்னா அது ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்க 2 கிலோக்கும் கீழே இருக்க ஒரு ஹெலிகாப்டர் பறக்கணும்னா 2500 முறை அதோடைய பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு ட்ரோன் அந்த செவ்வாய் கிரகத்தில் பறக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நாசா இப்போதைக்கு செஞ்சு காட்டுறது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல அந்த இன்ஜினியூட்டி கீழே இறங்கிட்ட அப்புறம் அதோடைய பிளேடை வந்து பார்த்தீங்கன்னா சுத்த வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஜினியூட்டியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து தெரிஞ்சு இந்த பக்கம் நாசாவில் இருக்க எல்லா இன்ஜினியர்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரு சின்ன சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியூட்டிக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இன்ஜினியூட்டி பறக்க ஆரம்பிச்சது. ஸோ இதை வந்து பூமியிலிருந்து கண்ட்ரோல் பண்ணாங்களா நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்கள் பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு சின்ன மெசேஜோ இல்லைனா ஒரு சின்ன கமெண்டையோ அனுப்பிச்சிங்கன்னா அது செவ்வாய் கிரகத்தை போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் எடுத்துக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் மேலே போகணும்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அது செவ்வாய் கிரகத்துக்கு போய் சேர கிட்டத்தட்ட 20 நிமிஷம் இருக்கும். ஸோ பூமியிலேருந்து ரிமோட் ஆக்சஸ் மூலிமா அந்த செவ்வாய் கிரகத்தில் இருக்க இன்ஜினியூட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ராசஸர் ரெடி பண்ணி அதில் ஒரு ஏஐ ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா கோட் பண்ணி இந்த பக்கம் இதை தான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஜினியருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற 30 நாட்களில் 5 ஃப்ளைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினியூட்டி பண்ண போகிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு ரோவரை அமைச்சிருக்கோம். அது கூடவே எதுக்கு இந்த ட்ரோனால என்னதான் யூஸ் வரப்போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வந்திருக்கலாம். ஸோ ஆல்ரெடி ஒரு ட்ரோன் பறக்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாத்தியமில்லாத விஷயம். அதை வந்து செஞ்சு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோவரால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் வந்து போக முடியாது. சப்போஸ் ஒரு மலை உச்சிக்கு வந்து போயிடுச்சுன்னா அங்கே இருக்க ஒரு கிளிஃப் மூலிமா அதில் கீழே இறங்கி வர முடியாது. அதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரோவருக்கு தெரியாது. ஸோ ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய ஒரு கார் மாதிரியான ஒரு பொருள் தான் அந்த ரோவர். மனிதர்கள் ஃபியூச்சரில் இந்த மாதிரி செவ்வாய்க்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா வரும். பள்ளத்தாக்கு கீழே என்ன இருக்குது, இந்த மலைக்கு மேலே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் ஏறி டக்குன்னு பார்த்துட முடியாது. ஆனால் அந்த சமயத்தில் அந்த ட்ரோன் மாதிரியான பொருட்கள் இருந்துச்சுன்னா டக்குன்னு அங்கே போய் பார்த்து அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் இந்த மாதிரி ட்ரோன்ஸாக அங்கே நீங்கள் பறக்க வைக்கணும்னா இந்த ஸ்டெப்பை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி
பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரோன் மூலிமா நம்ம ஃபியூச்சரில் இன்னும் அதிகமான ட்ரோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோனில் மேலே 2 ஹெலிகாப்டர்ஸ் பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கோம். இதை பூமியில் இருக்க மாதிரி குவாட் காப்டர்ஸாக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கலாம். ஆனால் அது வந்து பெர்சவரன்ஸ் ரோவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட் ஆகியிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த 2 பிளேடையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.2 மீட்டர் லென்த்துக்கு அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே செஞ்சுருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான காற்று அது வந்து கீழே தள்ளி ஆகணும். ஆல்சோ அந்த பிளேடோட வெயிட்டே கிட்டத்தட்ட 30 கிராம் தானா. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே லைட் வெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விதிமுறைகளை கடைப்பிடிச்சா மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு ரோவரை பறக்க வைக்க முடியுங்கிற ஒரு விஷயத்தை இப்போதைக்கு நாசா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்த மாதிரி அந்த இன்ஜினியரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த மார்ஸையே கொஞ்சம் வளம் வர மாதிரியும் அதுக்கான ஒரு டெஸ்ட் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த ரோவர் நம்ம செவ்வாய் கிரகத்தில் பறந்து ஏகப்பட்ட விஷயங்களை கேப்சர் பண்ணி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோவர் இப்போ பறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பெர்சிவரன்ஸ் அந்த ரோவர் பறக்கிறதையும் பார்த்தீங்கன்னா மஸ்து கேம் மூலிமா புகைப்படமும் அண்ட் அதிகமான வீடியோஸும் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கேன். மஸ்து கேம்ங்கிறது நீங்கள் மனிதர்கள் அங்கே நின்று செவ்வாய் கிரகத்தை பார்த்தா எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரியான ஒரு கலர் பேட்டர்னில் நமக்கு என்ன காமிக்கிறது. ஸோ அந்த வகையில் இந்த மஸ்து கேம் மூலிமா நீங்கள் அங்கே நின்று பார்க்குற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெர்சிவரன்ஸ் உருவாக்கி கொடுத்துருக்கேன். பெர்சவரன்ஸ் அதோடைய வேலையை இப்போதைக்கு தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கு. செவ்வாய் கிரகத்தில் ஏகப்பட்ட சாயில் சாம்பிள்ஸை பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கேன். பழங்காலத்தில் செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கேன். இன்ஜினியரிட்டியும் அதோடைய இப்போதைக்கு ஃபுல் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரீசார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அதோடைய ஃபுல் பேட்டரி ரீசார்ஜ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 நாள் எடுத்துக்குமா. ஆனால் அதோடைய ஃபுல் பேட்டரி கெப்பாசிட்டியும் பறக்கிறதுக்கு யூஸ் ஆகாது. 2ல் 1 பகுதி பேட்டரியை மட்டும் தான் அது பறக்கிறதுக்கு யூஸ் பண்ணுது. கிட்டத்தட்ட 90 செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் இருந்தால் அந்த இன்ஜினியரிட்டியால் பறக்க முடியும். மீதி 2% பேட்டரி அந்த இன்ஜினியரிட்டி ரோவர் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் கொஞ்சம் வெதுவெதுப்பாக வைக்கிறதுக்கு யூஸ் ஆக போகுது. ஏன்னா இரவு நேரங்களில் செவ்வாய் கிரகத்தில் அதிகமான குளிர் தான் நிலவும். கிட்டத்தட்ட -90 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுவுமே அந்த இன்ஜினியரிட்டி ரோவரை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி 2% பேட்டரியை அதை வெதுவெதுப்பாக வைக்கிறதுக்கே யூஸ் பண்ண போகிறாங்க. எதிர்காலங்களில் இந்த இன்ஜினியரிட்டி ரோவர் தொடர்ந்து அதிக தூரங்கள் பயணித்து ரோவர் போக முடியாத இடங்களுக்கெல்லாம் போய் நிறைய ஆராய்ச்சிகளை பார்த்தீங்கன்னா ஈடுபட போகுது. நாசா அவங்களுடைய முதல் முயற்சியிலே ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. அந்த முதல் முயற்சியில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு பல வருஷ போராட்டமும் பல வருஷ உழைப்பும் பின்னாடி போயிருக்கு. சென்னை ஐஐடியில் படித்த பலராம் ஒருத்தர் கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிட்டி ப்ராஜெக்டும் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரைட் பிரதர்ஸ் முதல்ல பறந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த ஃப்ளைட் அதில் இருக்க ஒரு சின்ன பொருளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிட்டி கூட ஒன்றா சேர்த்து தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ பூமியில் முதல்ல பறந்த அந்த ஃப்ளைட்டோட ஒரு சின்ன பகுதியும் இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்தில் அந்த இன்ஜினியரிட்டி ரோவர் கூட பறந்துக்கிட்டே தான் இருக்கு. நிலவுல மனிதன் காலடி எடுத்து வச்சது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாக பேசப்படுதோ அதே மாதிரி தான் இந்த சாதனையும். இது இன்னும் பல ஆராய்ச்சிகளையும் பல அற்புதங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். This is Unsigned, signing off.